यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारि जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय श्रील प्रभुपाद की जय। नमो विष्णुपादाय कृष्ण प्रसाद भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नित्य नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पार्श्वे देशधारिणी। ओम नमो हरे भगवते कृष्णा माता जी। वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं सागरजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवम् सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी जानकी रमन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा। 18 வாழ்க வளமுடன். 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 12வது நாட்கள்ல வந்திருக்க அனைத்து பக்த கொடிகளுக்கும் வருக வருக என்று இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து 12வது அத்தியாயம் பக்தி யோகம், பக்தி சேவை. பக்தி பண்றது மூலமா எப்படி வந்து நம்ம பகவானோட இணையறோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். யோகம்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், பகவானையும் பக்தனையும் இணைக்கிறது தான் யோகம். நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அது நம்மள பகவான் கூட இணைக்கும். அதனாலதான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யோகா பார்த்தோம். விஷாத யோகம், அர்ஜுனனோட கவலை வந்து பகவானை வந்து உணர வைத்தது. அஷ்டாங்க யோகம் பார்த்தோம், சோ கர்ம யோகம் பார்த்தோம், ஞான யோகம் பார்த்தோம், பிரீஃப் பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பக்தி யோகம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முதல் 6 அத்தியாயங்கள் வந்து ஆஹ் கர்ம யோகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணோம் டீட்டெயிலா. நடுவுல இருக்க அந்த மத்தியில இருக்கிற அந்த 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு பக்தி யோகத்தை பத்தி சொல்லும். கடைசியா இருக்க அந்த 6 அத்தியாயம் வந்து நமக்கு ஞான யோகத்தை பத்தி சொல்ல போகுது. அதுல இன்னைக்கு நம்ம வந்து 2வதுல இருக்கிற கடைசி அத்தியாயத்துல இருக்கோம், அதுதான் வந்து பக்தி யோகம். ஒரு இதுலயும் நம்ம பாத்தீங்கன்னா பகவான் வந்து எல்லாரும் கடைசியா என்கிட்டதான் வந்து சரணடைறாங்க அப்படின்றத சொல்றாரு. சோ இங்க பக்தி பண்றது மூலமா பகவான் கிட்டதான் சரணடைறோம் அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நேத்தைய அத்தியாயத்துல நம்ம பார்த்தது அர்ஜுனா தனது விராட்ட ரூபம் பார்த்தோம் இல்லையா, விஸ்வரூபம் பார்த்தோம்.
சோ விஸ்வரூபத்தை பார்த்து அர்ஜுனருக்கு வந்து அர்ஜுனர் வந்து அவர்கிட்ட வந்து விண்ணப்பிக்கிறார், எனக்கு வந்து விஸ்வரூபத்தை நான் அதை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் எனக்கு வந்து காட்டுங்க அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் சொல்றார். பகவான் அந்த விஸ்வரூபத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவர் விஸ்வரூபத்தை காட்டுறார். அதை பார்த்த உடனே அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப ஆச்சரியப்படுறார். அதுக்கப்புறம் அதை பார்த்தவருக்கு வந்து ரொம்ப பயமாகுது. சுத்தியும் அவரை சுற்றிலும் வந்து பகவானே தெரியறதுனால ஒரு பக்கமும் விழுந்து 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 கும்பிடுறாராம் அர்ஜுனர். அதை பார்த்தோம். அர்ஜுனன் வந்து அந்த விஸ்வரூபத்தோட அந்த பார்த்ததுனால அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வந்து சொல்றார். கிருஷ்ணர் அவருக்கு சைமல்டேனியஸா அவர் வந்து கேள்விகளும் கேட்கிறார். அப்ப கிருஷ்ணர் அதற்கான பதில சொல்றார். அத கடைசியா வந்து கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகி அவருக்கான பிரார்த்தனைகளை வந்து செய்யறாரு அர்ஜுனன். கிருஷ்ணருக்கான பிரார்த்தனைகளை. கிருஷ்ணரை வந்து பாக்குறதுக்கு வந்து தூய பக்தி வேணும். ஏன்னா இது வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நடக்குது. அர்ஜுனர் மட்டும்தான் பாக்குறார், மற்ற யாருமே வந்து இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியல. நம்மளோட வியாசதேவரோட அருளால வந்து சஞ்சய் வந்து இந்த இது கிடைச்சிருக்கு. அவரும் வந்து இந்த ரூபத்தை பாக்குறாரு. அவர் எக்ஸ்பிளைன் முடிஞ்ச வரைக்கும் சஞ்சயன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பாக்குறாரு. அதனால நம்ம திருதராஷ்டிரருக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும்னு ட்ரை பண்ணியிருக்காரு மேக்சிமம் அப்படின்றத பாக்குறோம். ஆனா அர்ஜுனனுக்கும் சஞ்சயனுக்கும் ஏற்பட்ட அந்த அனுபவம் கண்டிப்பா திருதராஷ்டிரருக்கு வந்து ஏற்படல. ஏன்னா அவருக்கு வந்து ஆன்மீக மூலமாகவும் அவருக்கு வந்து ஆன்மீக பார்வையும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்துட்டோம். ஜட உலகில இருக்கக்கூடிய பார்வை மட்டும் இல்ல, ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய பார்வையுமே இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, அருவ வழிபாடு, உருவ வழிபாடு, அர்ச்ச விக்கிரகம்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். பக்தி வளர்ச்சியில வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த நிலைகள் என்ன, ஸ்டேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கிருஷ்ணருக்கு எப்படி நம்ம வந்து கரெக்டா பகவான் கிட்டதான் சென்றடைகிறோம் அப்படின்றத வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நமக்கு வந்து மொத்தமே 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க இன்னைக்கு? வேற யாராச்சும் வாலண்டியர்ஸ் படிக்கிறீங்கன்னா படிங்க. டிவோட்டிஸ் யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட்னா படிங்க. ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்வாம் பர்யுபாசதே ஏ சாப்சகரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறார். இந்த இது அவர் ஏற்கனவே வந்து கேட்டிருக்கார். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவான் முழுமுதற் கடவுள் 3 ரூபத்துல, அவரோட பூரணத்துவத்தை 3 ரூபத்துல வந்து நம்ம பாக்குறோம். பரமாத்மா, பரபிரம்மம், பரமபுருஷர். பரபிரம்மம் வந்து எல்லா இடத்துலயுமே அவர் தான் வியாபிச்சிருக்கார், அவர் தான் தோற்றுவிக்காருன்னா அப்ப அதுல அவர் தானே இருக்கார். பரமாத்மா நம்ம ஒவ்வொருத்தரோட ஹிருதயத்திலயும் இருக்காருன்னு பார்த்திருக்கோம். பரமபுருஷர் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்துதான் 3 ரூபமா மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு வந்து இந்த எல்லா செயல்களும் நடக்கு அப்படின்றத பார்த்தோம். ஜட சக்தியாகவும் ஆன்மீக சக்தியாகவும் பகவானோட அருள் வந்து இருக்கு அப்படின்றத பார்த்தோம். ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கார், அருவத்தை வழிபடுபவர்கள், உருவமற்ற விக்கிரக வழிபாடு இல்லாத இருக்காங்க இல்லையா, அருவத்தை வழிபடுபவர்கள், அவங்களோட பக்தி வந்து சிறந்ததா இல்ல பக்தி தொண்டில் எப்போதும் உங்களோட பக்தி தொண்டில இருக்காங்க இல்லையா, அவங்களோட பக்தி வந்து சிறந்ததா அப்படின்னு கேட்டிருக்காரு. கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அவர்கள் எல்லாம் ஞானிகளும் என்னை தான் வந்து என்கிட்டதான் வராங்க. அதுக்குதான் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம். லிஃப்ட்ல போறது பிளஸ் ஸ்டேர் கேஸ்ல போறது. லிஃப்ட்ல போறது வந்து பக்தி மூலமா நம்ம போறது, ஸ்டேர் கேஸ்ல போறது வந்து நம்ம ஞானிகள் எல்லாம் ஃபாலோ பண்றாங்களே அருவ பிரம்மத்தை போறது நம்ம ஏற்கனவே முந்தைய கிளாஸ்ல நம்ம இன்னைக்கு பார்த்தோம். சோ அதே கொஸ்டின் திருப்பி இப்ப வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறார். பகவானோட ஆன்சர் என்ன ஆகுது, கிருஷ்ணரோட என்ன ஆன்சர்ன்றதை பார்த்துடலாம். ஜானகிராமன் பிரபுஜி ரைஸ் பண்ணிருக்கீங்க, படிக்கிறீங்களா? அடுத்து வாசு பத்மா பிரபுஜி. ஸ்ரீ பகவான் வாசா மய்யாவேஷ்ய மனோயாமாம் நித்யயுக்தா உபாசதே சரத்யா பரயோபேதாஸ் தேமே யுக்த தமாமதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். தனது தனிப்பட்ட உருவினா என்ன? தன்னுணர்வு எப்ப நம்ம அடையிறோம்? இதெல்லாம் நம்ம முந்தைய சாப்டர்லயே பார்த்திருக்கோம். ஒருவன் ஞானி ஃபர்ஸ்ட் தன்னுணர்வை அடையணும். தன்னுணர்வுனா என்ன? எனக்குள்ள ஆத்மா பிளஸ் பரமாத்மா இருக்காங்க. சோ நம்ம பகவான் கிட்ட இருந்து வந்த அவர் எப்படி ஒரு நெருப்பு பிழம்பு அதுல இருந்து விழுந்த ஒரு சிறு பொறிதான் நம்ம. அதுதான் நம்ம ஆத்மாவோட நிலையில இருக்கும். சோ அந்த உணர்வு இருக்கணும். அதனாலதான் ஞானி ஒரு ஒரு விலங்குகள், மனிதர்கள்ல கடைநிலையில இருக்கவங்க, அவங்கள எல்லாருமே ஒரே சமமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஜெண்டர் டிஃபரன்ஸ் கிடையாதுன்னு நம்ம பார்த்தோம். சுகதேவ கோஸ்வாமியோட எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம். எப்படி பாகவதம் எழுதினாரு வியாசதேவர். ஏன் எழுதினார்னா அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் அவர் எழுதினாருன்ற கதையெல்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ இங்க பகவான் என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, அந்த மனதை நிலைநிறுத்துறது தானே கஷ்டம். ஞானிகள் என்ன பண்றாங்க, அவங்களோட அந்த கேட்கறது பாக்குறது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஒரே மனதா நம்ம பார்த்திருக்கோம். எப்படி ஒரு காற்று இல்லாத இடத்தில் அந்த தீபம் எப்படி நிலையா இருக்கும், அந்த மாதிரி நம்ம மனதை நிலைநிறுத்தி நமக்கு உள்ளார இருக்கிற பகவான் மேல போக்கஸ்டா இருந்து நம்ம பக்தி பண்றவங்களாதான் நம்ம அருவவாதிகள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அது நமக்கு சாத்தியமா? நம்மள மாதிரி ஆட்களுக்கு அது சாத்தியமா? அது போல அவங்க எப்படி தியானம் பண்றதுன்றதே நம்ம முன்னாடி இதை பார்த்திருக்கோம். இந்த கலியுகத்துல அது சாத்தியமா? வேத குறிப்புகள் நமக்கு என்ன கொடுத்திருக்கு? இதுல இருந்து நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு சிறந்த யக்ஞம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏன்னா இந்த மகாமந்திரத்தை சொல்றதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நம்ம வேற எந்த மந்திரங்களை எடுத்தாலும், நேற்று பழைய கிளாஸ்ல கூட நமக்கு பிரபுஜி சொன்னாங்க, வாசுதேவ மந்திரம் சொல்றதுக்குலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காயத்ரி மந்திரம் சொல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆனா நம்மளோட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு யாரு வேணா நம்ம அதை சொல்லலாம். எந்த நிலையில இருந்தாலும் நம்ம சொல்லலாம். என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம அந்த இதை சொல்லலாம் இல்லையா? அதுதான் நம்ம பாக்குறோம். நமக்கு எப்போ அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துல. ஒண்ணு குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி. குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த குவாலிட்டி நமக்கு வரணும் அப்படின்னா, நம்மளோட அந்த குவான்டிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, எண்ணிக்கையை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு உண்டான அந்த குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசு பத்மா மாதாஜி நீங்க ரேஸ் பண்ணிருக்கீங்க, படிங்க மாதாஜி. 3, 4. ஏத்வக்ஷரமநிர்தேஸ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கமசிந்த்யஞ்ச கூடஸ்தமசலம் த்ருவம் சந்நியம்யேந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூதஹிதே ரதாः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவம் உருவம். அருவத்தன்மைன்னா அதுல இது இல்ல, ஒரு ஃபார்ம் இல்ல. அததான் அருவத்தன்மைன்னு பார்க்கணும். அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னையே அடைகின்றனர். அதுதான் அந்த ஸ்டேர் கேஸ்ல போறதுதான் அங்க. இது நம்மளால பாசிபிளா? எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்தி ஒரு இடத்துல அமர்ந்து அதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா? இது சிந்தனைக்கு எட்டாதது, எப்படின்னே நமக்கு தெரியாது. தோற்றமே இருக்காது அங்க. நமக்கு இப்ப ஏன் நம்ம உருவ வழிபாடு பண்றோம் அப்படின்னாக்கா, நம்ம என்ன ஃபீல்ட்ல இருக்குமோ அதை அப்படியே நமக்கு பாக்குறோம் நேரடியா இல்லையா? சோ அதுல இருக்கிற இன்பமோ அதுல இருக்கிற ஒரு புரிதல் உணர்தல் இந்த அருவ இதுல ரொம்ப கஷ்டம் தெரியா. ஏன்னா என்னன்னே தெரியாம நம்ம உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? கிட்டத்தட்ட நம்ம ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு நம்ம போயிடுறோம். நம்மளோட இது அதை விட நம்மளோட கான்சியஸ் லெவலை அதிகப்படுத்தி பகவானோட இதுல அதிகப்படுத்தி சூப்பர் கான்சியஸ் ஆகி பகவானுக்கு தொண்டு பண்ணணுமே தவிர்த்து அன்கான்சியஸ் மேபி பாசிபிள். ஆனா இந்த யுகத்துல நம்மளோட இந்த பற்றுல இருக்கிற நமக்கு அது பாசிபிள் கஷ்டம். படிங்க பிரபுஜி யாராவது 5வது ஸ்லோகம். 2 பேரும் ஹேண்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லேசோதி கதரஸ்தேசாம் அவ்யக்த சக்த சேதசாம் அவ்யக்தா ஹி கதிர் துக்கம்
தேவவத்பிரவாப்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அது அவங்க என்ன அடையமாட்டாங்கன்னு சொல்லல பகவான். அவங்களுக்கு அவ்வளவு தூரம் நம்ம ஸ்ட்ரிக்டா அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா அது பாசிபிள். ஆனா நம்மளுக்கு அது இந்த கலியுகத்துல இது பாசிபிளான்றதை நம்ம பார்க்கணும். எப்ப நமக்கு ஸ்கிரிப்சர் சொல்லியிருக்கோ நாம ஜபம் தான் சிறந்ததுன்னு, அப்ப நம்ம அதே பண்ணிட்டு போலாம் இல்லையா? எதுக்கு நம்ம எனிஹவ் அல்டிமேட்டா பகவான் கிட்ட தான் நம்ம போனோம். அதை எந்த முறை ஈஸியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போறது ஸ்மார்ட்னஸ் இல்லையா? 6வது 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மையா வேசித சேதசாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரிதாவின் மகனே, அவர்களை இறப்பு பிறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். கிருஷ்ணரே வாக்கு கொடுக்கிறார் இல்லையா? அப்ப அதை கண்டிப்பா நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அவர் அதுல இருந்து இந்த சம்சார கடல்ல இருந்து நம்மள கண்டிப்பா காப்பாற்றிடுவார். சோ இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒரு கிரகஸ்தன் பிளஸ் நாரதமுனி. நாரதமுனி நினைச்சுக்குவாரு, சதா சர்வ காலமும் நான் பகவானோட நாமம் தான் சொல்லிட்டு இருக்கேன், நாராயண நாராயணன். சோ அப்ப நான் தான் ரொம்ப சிறந்த பக்தன் அப்படின்ற ஒரு அகங்காரம் இருக்கும் சின்னதா. அப்ப அதை பார்த்த உடனே கிருஷ்ணர் எப்பவுமே நம்மள எப்படி நம்ம தவறு செய்யும் போது நம்மளோட அப்பா அம்மா நம்மளுக்கு தண்டிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி எப்ப நமக்கு சின்னதா தலைக்கணம் வந்ததோ அதை உடனே சரி பண்ணிடுவார். சோ அவர் என்ன சொல்றாரு நாரதர் முனிவர் கிட்ட, சரி நீ அந்த கிரகஸ்தன் என்ன பண்றாரு, ஜஸ்ட் தூங்கும் போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் நாராயணா அப்படின்னு ஒரு தடவை சொல்றாரு. காலையில எந்திரிக்கும் போது அதே மாதிரி ஒரு தடவை சொல்றாரு, தூங்கும் போது அதே மாதிரி ஒரு தடவை சொல்றாரு. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அந்த கிரகஸ்தன் காலையில எந்திரிக்கும் போது பகவானோட நாம சொல்வாரு, அதோட தூங்க போகும்போது பகவானோட நாம சொல்வாரு. அவ்வளவுதான், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆனா நாரத முனிவருக்கு எப்பவும் நம்ம சொல்லிட்டு இருக்கோன்ற ஒரு இது வரும். அப்ப அவர் சொல்லுவாரு, சரி இந்த ஒரு விளக்க கொடுத்துட்டு இப்ப நீ எங்கெங்கெல்லாம் போறியோ அந்த மூவுலக சஞ்சாரி இல்லையா, மூவுலக சஞ்சாரி, சோ இதை எடுத்துட்டு நீ எல்லா லோகத்துக்கும் போயிட்டு நீ திருப்பி வரணும் அப்படின்னு. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு, நாரத முனி அந்த கையில இருக்க விளக்கு மேலேயே தான் அவரோட போக்கஸ் இருக்குமே தவிர்த்து, ஆனா அணையாம கொண்டு வரணும், அதுதான் கட்டளை சொல்லியிருப்பாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த கையில அந்த விளக்கு எடுத்துட்டே போயிட்டே இருப்பாரு. அதுலயே போக்கஸ்டா இருப்பாரு தவிர்த்து பகவானை மறந்துடுவாரு. சோ அந்த கிருஷ்ணரோட பெயர் சொல்ல மறந்துடுவாரு. அப்ப அதெல்லாம் முடிச்சு வரும்போது கிருஷ்ணன் சொல்றாரு, எத்தனை தடவை நீ என்னோட நாம சொன்னப்பா அப்படின்னு. அப்பதான் அவருக்கு தோணும் நாரத முனிவருக்கு, ஓ எவ்வளவு பெரிய அபத்தம் பண்ணிட்டேன்ட்டு. அப்ப அவர் சொல்லுவாரு, அவங்க நாலு ஃபுல்லா வேலை செஞ்சாலும் காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு என்னோட நாள், காலையில எழுந்திருக்கேன், இன்னைக்கு என்னோட நாள் நல்லபடியா போகணும், பகவானே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். தூங்கும் போது நான் இன்னைக்கு ஃபுல்லா என்னென்ன பண்ணினோ அதெல்லாம் உனக்கே சமர்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அப்ப அவன் சிறந்த பக்தனா இல்ல ஒரு சின்ன ஒரே ஒரு வேலை தான் உனக்கு இல்லையா, அந்த ஒரு வேலை பண்றதுக்காக நீ ஃபுல்லா அதுலயே போக்கஸ்டா இருந்த, ஃபுல்லா சொல்லவே இல்லை என்னோட பேரை அப்படின்றத சொல்றாரு. சோ அதை நம்ம இங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். தன்னோட டியூட்டியையும் பண்ணிட்டு அது பகவானோட கொடுத்த எனக்கு பகவான் கொடுத்த வரப்பிரசாதம் அப்படின்னு நினைச்சு நம்மளோட கடமையை செஞ்சுட்டு அவரோட எண்ணங்கள்லயே நம்ம நம்மளோட செயலை பண்றோம் இல்லையா, அது பெரிய விஷயம் அப்படின்றத பகவான் இங்க சொல்றார். 8th ஸ்லோகம் படிங்க பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்தியும் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்தவம் நசம்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அவர் சொன்னார் இல்லையா, பக்தியோட நிலைகள் என்னன்னு பாக்குறோம் அப்படின்ட்டு. The first one is அனன்ய பக்தி. அனன்ய பக்தினா என்னது,
கலங்கமற்ற பக்தி. கலங்கமற்ற பக்தி. அவர் நமக்கு எனக்கு இது வேணும், அதனால நான் வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டா இருக்கேன், அந்த மாதிரியான இல்ல. இப்ப நம்ம வந்து யாராவது ஒருத்தவங்க பேசினாலே இவங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி நம்ம திங்க் பண்றோம். ஆனா அவரோட பக்தி பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களோட பக்தி அனன்ய பக்தி. சதா சர்வ காலமும் பகவானை நினைச்சிட்டு இருப்பாங்க. கலப்படமற்ற உண்மையான தூய பக்தி. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்க வீட்டுல வந்து அம்மாங்களும் வந்து கிருஷ்ணருக்கு தான் மெயின் இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு சொல்லி பேக் பண்ணி வைப்பாங்க ஃபுட்டு. இவங்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் வாயில இருந்து எடுத்துருவாங்களாம். அது இன்னும் ரொம்ப டேஸ்டா இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து இது பண்ணுவாங்களாம். வந்து உண்மையான தூய பக்தி வந்து நம்ம கோபா கோபிஸ் கிட்ட தான், நம்ம வந்து பிருந்தாவன வாசிகளுக்கு தான் வந்து தூய்மையான பக்தர்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். கலப்படமற்ற பக்தி. ஒரு தடவை என்ன ஆச்சா, யசோதாமா வந்து வெண்ணெய் எடுத்துட்டே இருக்காங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, அம்மா அம்மா உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவமா? ஏன்பா? இல்ல இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் வந்து என்னை பத்தி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவமா? இல்லையப்பா. ஏன்? இல்லம்மா, நான் வந்து யாருமே வந்து நான் அவங்க சொல்ற மாதிரிலாம் நான் திருடலாம் இல்ல. நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு உங்க பின்னாடியே நான் இருக்கேன், இன்னைக்கு நான் எங்கேயுமே வெளியில போல, என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. அப்ப யசோதாமா வந்து சரி சரின்னு, ஏன்னா காலையில கதவை திறந்த உடனே எல்லாரும் ஒரே கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்களாம் யசோதாமாய்க்கு. சோ இன்னைக்கு கிருஷ்ணன் சொல்லியிருப்பாரு, நான் இன்னைக்கு எங்கேயுமே போல, நான் உங்க பின்னாடியே இருக்கேன், அப்புறம் நீங்க பாருங்கன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சு, ஒரு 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 கோபி வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்க, அம்மா எனக்கு வந்து கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வாங்கிட்டு போறாங்க. சொல்லி கேட்டுட்டு போகும்போதே அந்த வீடு ஃபுல்லா அப்படி தேடிட்டு இருக்காங்க, எங்கடா கிருஷ்ணனை காணமே அப்படின்ட்டு. சரின்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கோபி வராங்க. வந்துட்டு எனக்கு கொஞ்சோண்டு தயிர் வேணும் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கோபி வராங்க. அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த வேலை இருக்கு, கொஞ்சம் வந்து செஞ்சு கொடுப்பீங்களான்னு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்க எல்லா கோபிஸும் வந்து வீட்டு முன்னாடி நின்றுடுவாங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்குதான் கிருஷ்ணர் வந்து எங்கேயுமே வெளியில போல, என்ன பிரச்சனை, அதுதான் பிரச்சனைன்னு. ஏன் என்னாச்சுன்னா, இல்ல கிருஷ்ணனுக்கு ஏதாவது உடம்பு முடியலையா, என்னாச்சு புள்ளைய காணமே அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்க அந்த வெண்ணெயை எடுக்கும் போதே வந்து கிருஷ்ணனுக்காக இந்த வெண்ணெய் அப்படின்னு நினைச்சுதான் எடுப்பாங்களாம். நமக்கெல்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யோகா வந்து கிருஷ்ணன் நமக்கு சொல்லியிருக்காரு. அஷ்டாங்க யோகா பண்ணணும், கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகான்னு. ஆனா அவர் பண்ற லீலையோட யோகா என்ன தெரியுமா? ஸ்டே யோகா. ஸ்டே யோகானா என்ன அப்படின்னா, ஸ்டேனா திருடுறதான். சோ ஸ்டே யோகானா பகவான் திருடி அது மூலமா பக்தர்களோட கனெக்ட் ஆகிறாராம். எதை திருடுறாரு? நம்மளோட மனசை திருடுறாரு. அது மூலமா நம்ம செய்திருந்த பாவங்கள் எல்லாத்தையும் திருடி நம்மள வந்து தூய பக்தி அடைஞ்சு நம்ம வந்து பகவான் கிட்ட போறோம் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க வந்து அனன்ய பக்தினா கலப்படமற்ற பக்தி அப்படின்ற மாதிரி பார்க்கணும். செகண்ட் வந்து சாதன பக்தி. யார் படிக்கிறீங்க மாதாஜி? 9வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசித்தம் சமாதும் ந சக்னோஷி மயிஸ்திரம் அப்யாச யோகேன ததக மாம் இச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, எப்படி அவர் செல்வத்தை வெல்பவனான இருப்பாரு? பகவான் கிருஷ்ணர் வந்து லக்ஷ்மியோட பதி. அவரையே வந்து அவர் வென்று விட்டார் உண்மையான அன்பால, இல்லையா? செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, என்ன அழகா பேசுறார். உனது மனதை என் மீது பிறழாமல் நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. கலப்படமற்ற தூய்மையான அனன்ய பக்தி அது எப்படி பண்றது? ஏதாச்சும் ஒரு டைம்ல வந்து என்னப்பா எனக்கு இது வேணும்னு ஏதாவது நம்ம கேட்போம் இல்லையா? நமக்கு வேற யாரு இருக்கு? நமக்கு ஏதாவது வேணும்னா அப்பா அம்மா கிட்டதான் கேட்போம். சோ அப்ப எனக்கு நீதான், அப்ப நான் உன்கிட்ட தானே கேட்க முடியும். அதனால என்னோட அனன்ய பக்தி, அந்த கலங்கமற்ற பக்தின்னு அதை சொல்ல முடியுமா? சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அடுத்த வழி சொல்றாரு. அவர் தான் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுத்துட்டே இருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு? ஓகே, உன்னால என் மேல அந்த கலங்கமற்ற பக்தி பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த பக்தி யோகத்தோட ஒழுக்க நெறிகள், டிசிப்ளின்ஸை வந்து ஃபாலோ பண்ணு. நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்றத பகவான் சொல்றாரு. அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த தீட்செல்லாம் எடுக்கணும் அப்படின்னாக்கா ஸ்ட்ரிக்டா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணோம். மினிமம் 16 ரவுண்ட்ஸ், மினிமமா நம்ம அதிகமா கூட பண்ணலாம், மினிமம் 16 ரவுண்ட்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த டிசிப்ளின்ஸை நீ ஃபாலோ பண்ணு. அதுக்கு பேர் வந்து சாதன பக்தி. சாதன பக்தினா என்ன?
இதை நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு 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 உறுதியா இருக்கிறது சாதன பக்தி. ஹரே கிருஷ்ணா. அப்யாசே யசஸ்மர்த்தோசி மத்கர்ம் பரமோபவ மத் அர்த்தம் அபி கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்யசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். மூன்றாவது நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகா. இது நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பார்த்திருக்கோம். கர்ம யோகானா என்னன்னு பார்த்திருக்கோம். யோகானா இணைக்கிறது, அகைன் கர்மானா நம்ம பண்ற செயல் மூலமா பகவான் கிட்ட எப்படி போலாம் அப்படின்னாக்கா அதுல நம்ம 3 வகையான கர்மா பார்த்தோம். அகர்மா, விகர்மா அண்ட் கர்மா. அது 2 டைப் ஆஃப் மக்கள்லயும் பார்த்திருக்கோம். கர்ம காண்டம், கர்ம யோகி அப்படின்னு. எப்ப நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்காகவே பண்றோமோ அது பேரு நிஷ்காம கர்மா. பகவான் சொல்லியிருக்கார், உன்னால அதையும் செய்ய முடியல, பக்தியோட விதிகளையும் ஃபாலோ பண்ண முடியலையா, சரி விடு, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. உன்னோட என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் எனக்காக பண்ணுப்பா. அப்படி செய்யறது மூலமா உனக்கு வந்து ஒரு பக்குவ நிலை கிடைக்கும். அதன் மூலமா நீ என்கிட்ட வருவ. ஒன்னொன்னுக்கு அவர் சாய்ஸ் கொடுக்குறாரு. இதுல நம்ம எதுல ஃபிட் ஆகுறோம்னு பாத்துக்க வேண்டியதான். நிஷ்காம கர்ம யோகா எல்லா செயலையும் பகவானுக்காக செய்ய முற்படுறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம நிஷ்காம கர்ம யோகா பார்த்தோம் இல்லையா? அடுத்து சகாம கர்மா 11th ஸ்லோகா. பிரபுஜி 11th ஸ்லோகா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அதைதத் அப் யஷ்யக்தோ அசி கர்தும் மத் யோகம் ஆசிரித சர்வ கர்ம பரத்யாகம் தத குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சரி, நிஷ்காம கர்மம் எப்பவுமே நீ பண்ற எல்லா செயலையும் எனக்காக பண்ண முடியாதா? சரி விடு, சகாம கர்மா பண்ண அப்படின்றாரு. என்ன அது சகாம கர்ம யோகம்? ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியவில்லை. எல்லா செயல்லையும் வந்து பகவானே இருக்கார். நமக்கு தண்ணி குடிக்கும்போது கூட பகவான், என்னதான் இருந்தாலும் கிருஷ்ணர் அப்படின்னு நம்மளால பண்ண முடியல அப்படின்னா, உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். நீ பண்ற வேலையோட ஒரு விளைவு இருக்கு இல்லையா, இம்பாக்ட். இப்ப வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுல ஒரு பகுதியை வந்து பகவானுக்கு கொடுக்கறது. சோ அது மூலமா வந்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சகாம கர்மா அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாஜ் ஞானத்யானம் விசிஷ்யதே தியானத் கர்ம பல தியாகாச் சாந்தீர் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஃபர்ஸ்ட் அவரை வந்து 5வது என்ன சொல்றாரு, அடுத்த நிலை என்ன அப்படின்னீங்கன்னா தியானம். இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, அறிவை விட தியானம் சிறந்தது. ஏன்னா நீ நிறைய படிக்கணும், அது உனக்கு படிச்சு புரிஞ்சு அது பண்ண முடியலன்னா தியானம் பண்ணப்பான்னு சொல்றார். மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. தியாகம் எப்படி நம்ம பண்ணுவோம்? பற்றற்ற நிலையில நம்ம பண்றதுதான் தியாகம். நமக்கு ஒரு வேலை இப்ப இது கிடைச்சிருக்கு, இல்ல ஏதாவது ஒரு டாஸ்க் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா ஓகே, இது வந்து கிருஷ்ணர் நம்ம கொடுத்திருக்காரு, நம்மளால முடிஞ்சதை பண்ணணும். அதுல ஃபெயில் ஆனாலும் சரி, அதுல நல்லா ஹை லெவல்ல போனாலும் சரி, அது ரெண்டுத்தோட இதையுமே வந்து நம்ம அதுல பற்று இல்லாம, எப்படி தாமரையில வந்து தண்ணியில ஒட்டாம இருக்கோ அது போல பற்றற்று நம்ம இருக்கணும். நமக்கு ஒருவேளை அது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அதுக்காக ரொம்ப நொடிஞ்செல்லாம் போகக்கூடாது. கிருஷ்ணர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து கொடுத்திருக்காரு, என்னோட பக்தனுக்கு எதை வேணுமோ அதை கொடுத்து, எது ஆல்ரெடி இருக்கோ அதை வந்து சஸ்டெயின் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு, மெயின்டைன் பண்ண வைக்கிறேன் அப்படின்றத வந்து அவர் வாக்கு கொடுத்திருக்காரு. சோ நம்ம தான் வந்து வாக்கு மீறுவோம். ஆனா பகவான் அப்படி இல்லை இல்லையா? நம்ம உண்மையான பக்தி அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்லி ஒன் உண்மையான பக்தி, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நம்ம தான் நிறைய பொருளாசையோட இதை பண்ணணுமா, அதை நம்ம தான் கவுண்டிங் பண்ணுவோம். நம்ம பகவானை பார்க்க போகும்போது சும்மா போகக்கூடாது. அப்ப நம்ம வந்து கையில காசு இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம், 5 ரூபாய்க்கு ஏதாவது கிடைக்குமா, 10 ரூபாய்க்கு ஏதாவது கிடைக்குமா, அதை வாங்கிட்டு போவோம் அப்படின்னு நினைப்போம். நமக்குதான் அந்த மாதிரியான குறுகிய மனப்பான்மை. ஆனா பகவான் வந்து அப்படி இல்லை. நம்ம என்ன பண்றோமோ அது நமக்கு வந்து திருப்பி கிடைக்கும். இதுக்கு வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. சோ ஒரு தடவை வந்து ஒரு வீட்டுல வந்து நெருப்பு பத்திடுச்சு. அப்ப வந்து அவர் நினைச்சுக்குவாரு,
எவ்வளோ கிருஷ்ணா கிருஷ்ணா நிறைய கூப்பிடுவாரு. ஆனா வந்து எப்படியோ கடைசி நேரத்துல வந்து அவர் வந்து காப்பாத்திடுவாங்க. அப்ப வந்து அவர் கேட்பாராம், ஏன் கிருஷ்ணா நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டேன், நீ என்ன கடைசி நேரத்துல வந்திருக்கேன், ஜஸ்ட் ஜோக்குக்காக. ஒன்னா அதுக்கு கிருஷ்ணன் சொல்லுவாரா, நீ கூட டெம்பிளுக்கு கடைசியா தானப்பா வர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே, ஜஸ்ட் ஜோக்குக்கு. சோ நம்ம என்ன எப்படி இருக்குமோ அதை வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு கிருஷ்ணர். அதனால நம்ம உண்மையான பக்தியோட இருந்தோம் அப்படின்னாக்கா அவரும் வந்து நம்மளை விட அது எவ்வளவு தூரம் நம்ம பண்பட்டு அவர் மேல பக்குவமா இருக்குமோ அதை விட அதிகமாவே நம்மளை வந்து அந்த இதுல இருந்து வெளியில எடுப்பார் அப்படின்றத பாக்குறோம். தியானம் ஞானம் அந்த ரெண்டு தான் பாக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு அந்த பழம் விற்கிறவங்க வந்து கிருஷ்ணர் வந்து கேட்பாராம், எனக்கும் அந்த பழம் கூட. ஜஸ்ட் அவர் வந்து ஒரு தடவை ட்ரையல் தான் பண்ணி பார்ப்பாரு. அப்ப நம்ம வந்து எவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்றோம்னு பார்ப்பாரு. ஒரு அம்மா வந்து பழம் வித்துட்டே வராங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, எனக்கு கொஞ்சம் பழம் கூட அப்படின்னு. அப்ப அவர் சொல்ல, சரி நான் பழம் கொடுக்குறேன். அந்த காலத்துல எல்லாம் பண்டை மாற்று முறை தானே. அப்ப அவருக்கு அவங்க சொல்லுவாங்க, நான் பழம் கொடுக்குறேன், அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்பாராம். அவர் சொல்லுவாங்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. நான் நீ என்ன கொடுத்தாலும் ஓகேன்னு அவர் சொல்லுவாரு, நான் ஓகே வீட்டுல இருந்து நான் வந்து தானியம் எல்லாம் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்கு வந்து அந்த பழங்களை கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் அவங்க கூடையில இருந்தது எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அவருக்கு கையிலே கொல்ல முடியல. அப்ப அவர் மேல எவ்வளவு ஒரு அன்பு. பகவான் கிருஷ்ணரை பார்த்த உடனே நமக்கு வந்து என்ன ஆகுமா, கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிடணும்னு தோணுமா. அவங்களோட நம்ம இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த கிருஷ்ணரோட கதையில பாத்தீங்கன்னா அவங்களோட மூதாதையர்கள் சொல்ல குணாதிசயங்கள் எல்லாமே வந்து கிருஷ்ணர் கிட்ட இருக்கு அப்படின்ட்டு சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்றத பாக்குறோம். உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுவாராம், அந்த பழத்தெல்லாம் தூக்க முடியாம கொண்டு போய் அப்படியே பிஞ்சு கால் வச்சு மெதுவா தவழ்ந்து போய் நடந்து போய் அவங்க வீட்டுல வச்சுட்டு உள்ள இருந்து அந்த சின்னோண்டு கையில வந்து என்ன தானியம் இருக்கோ அதை எடுத்துட்டு வருவாராம். அந்த நெல்மணி எல்லாம் கொண்டு வரும்போதே அந்த கையில என்னாகும் கொட்டிக்கிட்டே வரும். கடைசியில இந்த அம்மா கிட்ட வரும்போது 1-2 தான் இருக்கும். அப்படின்னு அவர் வந்து காட்டுவார். காட்டினோடனே அவங்க வந்து சந்தோஷமா இதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு அந்த கூடையில போட்டுட்டு அவங்க போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க கிருஷ்ணர்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. போகும்போது அந்த கூடை ஃபுல்லா நவரத்னங்களும் வைரம் வைடூரியம் எல்லாமே இருக்காமா. அந்த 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 எல்லா செல்வமும் வந்து அந்த கூடையில இருக்குமா. அதை வந்து பார்த்த உடனே அவங்க நினைச்சுப்பாங்களா, கிருஷ்ணா நீ என்ன நினைச்ச, நான் ஏதாவது நீ எனக்கு கொடுப்பேன்றதுலதான் நான் வந்து உனக்கு வந்து உண்மையான பக்தியோட இருக்கேன்னு நினைச்சிட்டியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த கூடை என்ன பண்ணுவாங்களா தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்ட அடுத்த நிமிஷம் வந்து கிருஷ்ணர் அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுக்குறார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். சோ நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து உண்மையான பக்தியோட இருந்தோம்னா வந்து அவர் வந்து கண்டிப்பா நம்மள அப்படியே ஏற்றுக்கொள்வார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 13-14. சர்வபூதானாம் மைத்ரக கருண ஏவச்ச நிர்மமோ நிரகங்காரக சமதுக்க சுக கச்சமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயக மையர்பித மனோபுத்தி யோமத் பக்த சமே பிரியக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து சுதாமா வந்து இங்க காட்டியிருக்காங்க. அவர் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து மிக ரகசியமான அறிவன் ஆகணும். இங்கேயும் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக இருக்கின்றானோ எல்லா உயிர்களிடத்தும் அன்புடன் இருக்கின்றானோ. ஏன்னா அந்த உயிர்கள் எல்லாம் படைக்கப்பட்டது பகவானால. அதனாலதான் நமக்கு வந்து அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் வந்து நோ மீட் ஈட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வந்து கருணைன்றது இன்னொரு பக்தியோட ஒரு தூண். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சோ எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக. ஏன்னா எல்லாம் உருவாக்கப்பட்டது பகவானாலதான். நம்ம நினைச்சுக்கோம் நம்ம தான் இதை வந்து பண்ணிருக்கோம் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரியான ஒரு தலைக்கணம் இல்லாதவனாக உரிமையாளராக கருதாதவனாக புருஷோத்தமர் அப்படின்னு சொல்றோம், ரிஷிகேஷன் அவரை சொல்றோம். அப்ப வந்து அவர் தான் வந்து எல்லா புலன்களுக்கும் மூலமாக இருக்கின்றார். அகங்காரம் இல்லாம
ஃபால்ஸ் யோகம் இல்லாம நம்ம இருக்கிறோம். இன்ப துன்பங்களை சமநிலையில் உடையவனாக நமக்கு வந்து அந்த மாதிரி இருக்க முடியாது இல்ல. நம்ம தூய பக்தர்கள் வந்து ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி தான் எடுத்துப்பாங்க, எப்பவும் ஒரே இதுலதான் இருப்பாங்க. ஆனா நமக்கு கஷ்டம் வரும்போது ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணுவோம், சந்தோஷம் வரும்போது யாரையுமே நம்ம மதிக்கிறது இல்ல. சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று நமக்கு வந்து ஆனா திருப்தியே இருக்காது. நம்ம என்ன நினைப்போம், இப்ப இதை அச்சீவ் பண்ணிட்டேன்னா ஓகே, அடுத்து நம்ம என்ன அச்சீவ் பண்ணோம் அப்படியே பண்ணிட்டு அது பின்னாடி போமே தவிர்த்து பகவானை பத்தியோ இல்ல நம்மளோட அந்த தன்னுணர்வோ வந்து இல்லாம போயிடும். சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதனாலதான் நமக்கு வந்து மினிமம் பிரின்சிபல்ஸ் தான் நம்ம வச்சிருக்கோம். சுய கட்டுப்பாடு நம்ம இதெல்லாம் இப்ப இஸ்கான் மூலமா பிரபுபாதோட அறிவுரையின் கீழே நம்ம இதெல்லாம் ஏன் பண்றோம் அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு இதெல்லாம் ஃபாலோ பண்றோமோ, நம்மளோட சாண்டிங் இன்க்ரீஸ் பண்றோமோ, அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மனசுல இருக்க அந்த அனர்த்தங்கள்லாம் போயிடும். அந்த தவறுகள்லாம் போய் நம்ம தூய மனதோட இருப்போம். அப்பதான் பகவானை வந்து உணர முடியும் அப்படின்றத பாக்குறோம். சோ தனது மனதையும் புத்தியும் நம்ம பார்த்திருக்கோம். இரண்டு உடல்கள் இருக்கின்றது. ஒன்று வந்து ஜட உடல், இன்னொன்னு வந்து சூக்ஷ்ம உடல். அந்த சூக்ஷ்ம உடல்ல உள்ளார இருக்கிறதா வந்து ஆத்மா. ஆத்மா வந்து 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றதால கவர் பண்ணப்பட்டிருக்கு. சோ மனதையும் புத்தியையும் பகவானோட உறுதியான பக்தியோட தொண்டுல நம்ம ஈடுபடுத்தும் போது நம்ம வந்து பகவான் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கின்றார். அவர் தான் எனக்கு வந்து மிகவும் பிரியமானவன். நல்லா பாருங்க, சுதாமா வந்து அவரோட ஃப்ரெண்டு. ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, அவரோட பாதங்களை கழுவி அந்த தண்ணி தலையில போட்டுக்கிறான். தூய பக்தனோட அந்த பாத துளி வந்து அவ்வளவு ஒரு நம்மளை வந்து சுத்தமாக்கும் அப்படின்னு பாக்குறோம். ஆன்மீக குருக்களோட ஒரு பார்வை, அவங்க அப்படி பாக்குற அந்த ஒரு பார்வையில நம்மளோட பாவங்கள் வந்து போகும் அப்படின்றது வந்து நம்ம ஸ்கிரிப்சர் சொல்லுது இல்லையா. சோ தூய பக்தனோட தண்ணி அவர் மட்டும் இல்ல, ருக்மிணி அம்மாவுக்கும் அவர் வந்து போடுறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த கிருஷ்ண கதையில வந்து நம்ம பார்ப்போம். 15வது ஸ்லோகம் மாதாஜி சொன்னாங்க, படிக்கிறேன், படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 15வது ஸ்லோகம். பத்மா மாதாஜி படிங்க. த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே சயः ஹர்ஷபர்ஷபயோத்வேகைர்முக்தோ யஸ்ஸ ச மே ப்ரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவரோட பக்தர்களோட குவாலிட்டிஸ் இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை பக்குவப்படுத்திக்கணும். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல். நான் யாருக்காச்சும் கஷ்டப்படுத்தினாதானே என்ன யாராச்சும் தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படியே தொந்தரவு பண்ணாலும் நான் தான் இன்பம் துன்பத்தை வந்து சமமா எடுத்துட்டு போறோம் இல்லையா. அப்ப வந்து நமக்கு வந்து அதுல இதாவே இருக்காது. எப்ப நமக்கு வந்து பயம் வரும் அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு மேல நம்ம வந்து பற்றோட இருந்தாதான் பயம் வரும் இல்லையா. இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம் எல்லாத்துலயுமே வந்து ஒரே சமநிலையோட எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்றார். 16th ஸ்லோகா மாதாஜி. பிரபுஜி யார் படிக்கிறீங்களோ படிங்க. பிரபுஜி படிங்க. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 16 அனதேஷோ சுசீர் தட்ச உதாசீனோ கதத்யத சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவரோட பக்தர்களோட குவாலிட்டிஸ் வந்து சொல்றார் இல்லையா. சோ சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், இந்த ஜடப்பற்று இல்லாம தூய்மையாகனா உள்ளும் புறமும் இல்லையா, பகவானோட இதுல எப்பவுமே நித்தியமா இருக்கிறது. நிபுணனாக, அவரை பத்தின ஞானம் இருக்குது. அவரை பத்தின ஞானம் உடனே நிறைய புக்கிஷ் நாலேஜ் வந்து அவர் சொல்லவே இல்லை. நம்ம ஏற்கனவே வந்து அந்த கதை பார்த்தோம் இல்லையா. ஒரு பூஜை பண்ற பூஜாரி பிராமணர், அவருக்கும் வந்து ஒரு செருப்பு தைக்கின்ற ஒருத்தருக்கும் வந்து பக்தி என்ன நிலைமையில இருக்குன்றத நம்ம பார்த்தோம். ஒரு தடவை சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரா, திருச்சி ஸ்ரீரங்கம் வந்து சவுத் வந்திருந்தார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணர் வந்து ரொம்ப கையில பகவத்கீதை புக்கை வச்சுட்டு அழுதுட்டே இருக்காரு. அப்ப வந்து அவர் கேக்குறாரு, ஏன்பா வந்து அழுதுட்டே
அப்படின்னு. அப்ப வந்து அவர் வந்து சொல்றாரு, இல்ல பிரபுஜி, இந்த மாதிரி என்னோட குரு வந்து சொல்லியிருக்காரு எனக்கு, பகவத்கீதை வந்து படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து எனக்கு வந்து அந்த இது வந்து புரியல. நான் படிக்காதவன், அதனால எனக்கு வந்து அது புரியல. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட குருவோட வார்த்தையை வந்து நான் வந்து மேலெடுத்து போக முடியலையே அப்படின்றது கஷ்டமா இருக்கு. அதுதான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர், உலகத்தையே வந்து அவர்தான் எல்லாம், பிரபஞ்சத்தோட எல்லாமே, புருஷோத்தமர், அவர் முழுமுதற் கடவுள், பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். ஆனா அவருக்கு பின்னாடி வந்து இந்த அர்ஜுனன் உட்கார்ந்துட்டு அவரோட முதுகுல வந்து தன்னோட காலால வந்து இந்த திசை சொல்றாரு இல்லையா, லெஃப்ட் போகணும் ரைட் போகணுன்றத வந்து இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு ரொம்ப அழுதாராம். அப்ப வந்து அவர் சொன்னாராம், யாரு வந்து உன்னை கிண்டல் பண்ணதுப்பா, உனக்கு வந்து பகவத் ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டு, நீதான் ஒரு சிறந்த பக்தன் அப்படின்றது வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. நம்ம அந்த நாலேஜ், இந்த புக்கோட்ல இருக்க நாலேஜ் எல்லாம் வந்து தர்க்கம் பண்றதுக்காக இல்ல, பகவானை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்றத வந்து நம்ம இதுல இருந்து பார்க்கலாம். நிபுணனாக கவலைகள் இன்றி என்ன நடந்தாலும் அதை வந்து சாதாரணமா அடுத்து கடந்து போயிடணும். கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, ஏதோ ஒண்ணு தேவைன்றது இல்லாம நம்ம வந்து இருக்கிறோம் இல்லையா, அந்த பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத வந்து பகவான் சொல்றாரு. 17வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி படிங்க. பாக்யலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ந த்வேஷ்டி ந சோஷதி ந காங்க்ஷதி சுப பரித்யாகி பக்திமான் யஸ்மே பிரியஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அடுத்து காயத்ரி மாதாஜி படிக்க சொல்லுங்க. ஐ திங்க் காயத்ரி மாதாஜி கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்தது அவங்க சொல்லுங்க. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, அதாவது சுக துக்கங்களை வந்து ஒரே மாதிரியா எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த தூய பக்தர்களுக்கு வந்து உண்மையான நிலைமை என்னன்னு தெரியும். பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம். ஏன் இந்த உலகத்துல வந்திருக்கோம், பகவானே சொல்லியிருக்காரு, இந்த எர்த் வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம், துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும். ஏன் வந்தோம், கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும்போது பாத்தீங்கன்னா இதே மாதிரி எனக்கும் வரணும்ன்ற அந்த அகங்காரம் வந்ததுனால நமக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. ஓகே, உனக்கு நீயும் அனுபவிக்கணும்னு நினைக்கிற இல்லையா, போயிட்டு வான்னு நம்மளை இங்க அமைச்சிட்டாரு. சோ நம்மளோட உண்மையான குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து நித்தியமானவர், நிரந்தரமானவர். சோ நம்ம வந்து திருப்பி அவர்கிட்ட போறதுதான் நம்ம வந்து அதற்கான முயற்சிகளை தான் செய்யணும். சோ உண்மையான பக்தனுக்கு வந்து தெரியும் நம்மளுக்கு வந்து பகவான் கிட்ட வந்து திருப்பி போகணும். அதனால அவங்க எதையுமே வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஒருபோதும் அவர்கள் மகிழ்வதும் இல்லை, துன்பப்படுவதும் இல்லை, புலம்புவதும் இல்லை. நம்ம இப்ப நிறைய புலம்புறதுதான் பண்றோம் இல்லையா, சின்ன விஷயத்த கூட நம்மளால வந்து டேக்கிள் பண்ண முடியல. ஏன்னா ஆல்ரெடி கலியுகத்துல இருக்கக்கூடிய மக்களோட குணாதிசயங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்றது நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. ஆசைப்படுவதில்லையோ, அது அதிகமாவே இருக்கு நம்மளுக்கு. மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ரெண்டையும் துறக்கின்றானோ, ரெண்டுத்துலயுமே அவங்களுக்கு வந்து ஒரு பற்றில்லாம, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். ஆனா இது எல்லாத்தையும் நம்மளால எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். 18, 19 சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அறிவில் நிலை பெற்று அப்படின்னாக்கா என்ன, பகவானை பத்தின அறிவு இல்லையா. நம்ம இங்க வந்து ஒரு இது பாக்குறோம். இந்த இது பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜரோட தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளோம் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜரோட கதை இது. அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்ணுவார்னா, நமக்கு தெரியும் துர்வாச முனிவர் வந்து மிகவும் கோபக்காரர். எடுத்த உடனே அவருக்கு வந்து என்ன சாபம் தான் வந்து வருமே அவருக்கு இல்லையா. சோ துர்வாச முனிவரோட அந்த ஓகே, சோ துர்வாச முனிவரோட கோபத்தாலதான் வந்து நம்ம பார்த்தோம் பகவானோட அந்த
கூர்மாவதாரம் வந்து துர்வாச முனிவரோட இதுலதான் நம்ம பார்த்தோம். ஏன்னா அவர் வந்து தெய்வீகமான அந்த மாலையை வந்து இந்திரனுக்கு கொடுப்பார். வழியில வரும்போது பாக்குறார். சோ அதை வந்து இந்திரனுக்கு கொடுக்குறாரு. இந்திரன் வந்து அந்த மாலை என்ன பண்றாரு, ஐராவதத்து மேல வைக்கிறார். ஐராவதம் வந்து இப்படி தலையை ஆட்டினதுனால அந்த மாலை கீழே விழுந்துரும். அது காலில் போட்டு மிதிச்சிடும். அதை பார்த்த உடனே துர்வாச முனிவருக்கு கோவம் வந்துடும். எத்தனை ஒரு அகங்காரம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, சாபம் கொடுத்துருவாரு. நீ இந்திரனாக இருக்கிறதுனால தானே உனக்கு வந்து இவ்வளவு ஒரு கர்வம், எல்லாமே உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப அவர்கிட்ட இருக்கிற அந்த திவ்யத்தன்மை எல்லாம் போயிடும். ஒளி மங்கி போயிடுவார். எல்லாருமே டல் ஆயிடுவாங்க. சோ திருப்பி நம்ம அந்த தேவர்கள் அசுரர்களோட அந்த இது வந்து ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்திரன் போய் விஷ்ணு பரமாத்மா கிட்ட போய் கேட்பாரு, என்ன பண்ணலாம், எங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால ஈவன் அவருக்குமே வந்து கஷ்டமாயிடும் இல்லையா, லக்ஷ்மியும் வந்து டல்லான மாதிரி இருக்கும். அதனால அவர் என்ன பண்ணுவாரு, சரி ஓகே, நீங்க வந்து இந்த மரகத மலை பார்க்கடல்ல மரகத மலையை வந்து நீங்க வந்து சேர்னிங் பண்ணணும், தயிர் கடைறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க பண்ணணும். ஒரு சைடு, ஆனா ஒரே சைடுல பண்றது கஷ்டம். அதனால நீ வந்து அசுரர்களையும் கூப்பிட்டுட்டு, ஒரு சைடு அசுரர்கள் ஒரு சைடு தேவர்கள் அந்த மலையை வந்து இது பண்றாங்க, கடைறாங்க. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா கடையிறதுக்கு நமக்கு வந்து என்னது, வாசுகி அந்த பாம்பு வச்சுட்டு ஒரு சைடு தேவர்கள், தலை சைடு வந்து அசுரர்கள் வந்து இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சேர்னிங் பண்ணும்போது அது வழிக்கு போகுதான், சரியா இது பண்ண முடியலையா. அந்த மந்தார மலையை எடுத்துட்டு வர்றது கூட கஷ்டமா இருந்துச்சான் தேவர்களால. அப்ப நம்ம கருட பகவான் தான் என்ன பண்றாரு, அந்த மலையை கொண்டு வந்து அந்த பார்க்கடல்ல வந்து போடுறாரு. அதுக்கப்புறம் அதை ஸ்டடி பண்றதுக்காக என்ன பண்றாருன்னா கூர்மாவதாரம் எடுக்கிறாராம் பகவான். ஆமை மாதிரி, டாட்டாய்ஸ் மாதிரி, டர்ட்டில். அந்த கூர்மாவதாரம் எடுத்து அவரோட முதுகுக்கு மேல அந்த மந்தார மலை இருக்கு. அதுக்கு மேலேயும் வந்து விஷ்ணு என்ன பண்றாரு, உட்காந்துருக்காரு. அப்பதான் வந்து அது ஸ்டெடியா இருக்கும் அப்படின்னுட்டு. சோ அது பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கமும் அப்படி கடைறாங்க. வாசுகி பாம்பால முடியல, ஏன்னா ரெண்டு சைடும் உடம்பு பிடிச்சி இருக்கிறாங்க இல்லையா. சோ அது வந்து விஷத்தை கக்குது. எல்லாருமே அந்த இதுல வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா பகவானுக்கு எப்படி இருந்துச்சான், கூர்மா அவதாரத்துல ஏதோ நமக்கு வந்து முதுகுல ஏதாவது சொரிஞ்சதுன்னா நம்ம வந்து ஒரு எதமா பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி இருந்துச்சான் பகவானுக்கு. நமக்கு தான் அது பார்க்க கஷ்டம், ஆனா பகவானுக்கு வந்து அது வந்து அப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம். சோ துர்வாச முனிவர் வந்து கோபத்துக்கு வந்து அதிபதி. அவர் எடுத்த உடனே அவர் சாபம் தான் விடுவார். ஒரு தடவை என்ன ஆச்சு, அம்பரீஷ் மகாராஜ் சிறந்த பக்தன், எல்லா ஏகாதசி விரதமும் ரொம்ப சிரத்தையோட இருப்பார். ஏகாதசி முடிஞ்சாச்சு, மறுநாள் துவாதசி பண்ணணும். சோ அப்போ வந்து துர்வாச முனிவர் கரெக்டா வராரு. வந்துட்டு நான் சொல்றேன், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நம்ம துவாதசி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. குளிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது துர்வாச முனிவர். அப்ப அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்றாரு, எல்லாரும் அங்க இருந்த எல்லா பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க, சரி நீங்க வந்து அட்லீஸ்ட் துளசி தண்ணி வச்சு, ஏன்னா அவங்க எல்லாமே நிர்ஜலம் பண்ணுவாங்க, தண்ணி கூட குடிக்காம, சில இதுல வந்து பாத்தீங்கன்னா எச்சில் கூட முழுங்காம அவங்க வந்து பகவானை நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்காக வெறும் அதெல்லாம் பண்ணாம அப்படியே இருக்கிறது கிடையாது. நிறைய புக்ஸ் படிக்கிறது, பகவத்கீதை, பாகவதம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்க ட்ரை பண்றது, அவரை பத்தி கேட்கறது, அவரை பத்தின சாண்டிங் பண்றது, அன்னைக்கு ஃபுல்லா வந்து அதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அங்க இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க அட்லீஸ்ட் துளசி தண்ணி குடிச்சு உங்களோட இந்த விரதத்தை முடிங்க, அப்பதான் நம்ம விரதம் இருந்ததுக்கு உண்டான பலன் இருக்கும் அப்படின்னுட்டு. சரி எல்லாரும் சொல்றாங்களேன்ட்டு அவர் என்ன பண்றாரு, துளசி தண்ணி தான், தீர்த்தம் தான் எடுக்கிறார். அதை பார்த்த உடனே துர்வாச முனிவருக்கு செம கோவம் வந்துடுது. எப்படி நீ வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி துவாதசி பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரோட ஜடாமுடியில இருந்து ஒரு முடியை தூக்கி கீழே போடுறாரு. போட்டு அதுல இருந்து ஒரு பூதத்தை வர வைக்கிறார். இவனை இப்பவே கொல்லு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன உடனே அந்த பூதம் வந்து அவரு ஜஸ்ட் கிட்டத்துல கூட போல, அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, கிருஷ்ணரோட சுதர்ஷன் வந்து வேகமா துரத்துதான் அந்த பூதத்தை கொன்னுடுச்சு. சுதர்ஷன் வந்து பூதத்தை கொன்னுட்டு அந்த, ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவரை கூட அவர் தாங்கிக்குவாரு, ஆனா பக்தனை ஏதாவது சொன்னா தாங்க மாட்டாரு. அதுவும் அவரோட அந்த திவ்யங்கள் இருக்கு இல்லையா, சங்கு, சக்கரம், கதை, லோட்டஸ், அந்த தாமரை, அது எல்லாமே ஃபர்ஸ்ட் முன்னாடி நிக்குமா அவரோட சேவை பண்றதுக்கு. மாதாஜி மியூட் பண்ணுங்க மாதாஜி, யாரு பேசுறாங்க தெரியல. சோ அங்க என்ன ஆகுதுன்னாக்கா, சுதர்ஷன் வேகமா வந்து என்ன பண்றாரு, அந்த பூதத்தை வந்து கொன்னது மட்டும் இல்லாம துர்வாச முனிவர் வந்து துரத்திட்டே போறாரு. துர்வாச முனிவர் 3 உலகங்களுக்கும் போறாரு, ஆனா அவரை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்ல. கடைசியில வைகுண்டமும் போறாரு, போயிட்டு சொல்றாரு, என்ன நீங்க தான் காப்பாத்தணும். அப்புறம் வந்து அவர் சொல்றாரு,
நான் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ யாருக்கு எங்க இருந்து உனக்கு அந்த இது வந்ததோ அங்கே போய் நீ வந்து கேட்கணும். என்னோட பக்தன் கிட்ட இருந்து தானே வந்தது, நீங்க அவர்கிட்டே போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு. அப்ப வந்து துர்வாச முனிவர் திருப்பி அம்பரீஷ் மகாராஜ் கிட்ட வர்றாரு. அம்பரீஷ் மகாராஜ் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அதனால சக்கரத்தாழ்வார் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு, நீங்க வந்து அவர் வந்து பெரிய முனிவர் இல்லையா, நீங்க வந்து அவங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றத. சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்படி பகவானை நினைச்சு உண்மையான பக்தி தொண்டுல இருக்கோமோ அது அப்படியே வந்து பகவான் ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் யாரும் படிக்காதவங்க யாராவது இருக்கீங்க, படிக்கணும்னா படிங்க மாதாஜி. 20வது ஸ்லோகம் மாதாஜி. ரேவதி மாதாஜி படிக்குங்க 20. சரிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏது தர்மாம்ருதம் இதம் யதோக்தம் பரியுபாசதே ஸ்ரத்தானா மத் பரம பக்தாஸ்தே அதீவ மே பிரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி தொண்டும் அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். வில்வமங்கல தாக்கூரோட கதை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு 8 o'clock ஆயிடுச்சு, அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சோ இன்னையோட செஷனோட சம்மரி வந்து பாத்தீங்கன்னா அருவமற்ற நிலை. சோ இன்னையோட செஷனோட சம்மரி நம்ம பார்த்துடலாம். அருவமற்ற நிலை, உருவமற்ற நிலை, அது ரெண்டத்தை பத்தி நமக்கு வந்து பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்னென்ன நிலை நம்ம பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு எப்படி அவரோட பக்தர்கள் இருக்கணும், அவருடைய பக்தர்களோட குவாலிட்டிஸ் வந்து பண்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். நாளைக்கு நம்ம வந்து வில்வமங்கல தாக்கூரோட கதையை வந்து டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யே வச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி ஜெய்.